ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 4-5 நாள் ஊருக்கு போயிட்டதுனால குருவி கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து அது க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இதாக எடுத்துருந்தேன். நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 குருவி தான் வந்து வாங்கியிருந்தோம். இந்த 2 சின்ன குருவியும் பார்த்தீங்கன்னா முட்டை வச்சு பொரிச்சது. இது நாங்கள் ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பானையில் தான் வந்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பெரிய குருவிங்க கூட விளையாடிட்டு இருந்தது. பார்க்கவே செம்ம க்யூட்டாக அழகாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 குருவி வந்துருக்கு. ஸோ எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடியில் இருக்க சாக்கு எல்லாத்தையுமே மாற்றிட்டு தண்ணியும் கப்பு அந்த தினை கப்பு இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணி க்ளீனாக வந்து வெயிலில் வச்சு தொடச்சி அதை வந்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து குட்டி கப்பில் தான் வந்து வைப்பேன். இப்போ வந்து மொத்தம் 5 குருவி இருக்கிறதுனால தண்ணி பத்தாதுன்னு சொல்லிட்டு நல்லா பெரிய கப்லேயே வந்து வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த குருவி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து முட்டை போட்டது. இப்பயும் இந்த குருவி தான் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து முட்டை வைக்கிறதுக்காக பானையில் வந்து உட்காந்துருக்கு. ஸோ வந்து ஒரு முட்டை வந்து வச்சுருக்கு. ஸோ பார்க்கலாம் எத்தனை முட்டை வச்சு திருப்பி வந்து எத்தனை பொரிக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கவே செம்ம க்யூட்டாக அழகாக இருந்தது. ஸோ வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.